நள்ளிரவு நாம்பூர் காட்டுல மழை பெய்ய ஆரம்பிச்சது. அந்த மழையில காலுக்காகவும் ராணிக்காகவும் தங்களோட கூட்டுல உட்கார்ந்தபடியே நனைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. காலு, எப்படியாச்சும் இந்த ராத்திரி இந்த மழையில நனைஞ்சுக்கிட்டே நாம சமாளிச்சிடலாம். ஆனா நாளைக்கும் இதே மாதிரி என்னால மழையில நனைய முடியாது. கவலைப்படாத ராணி, இந்த ராத்திரி மட்டும் பொறுத்துக்கோ. நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பறவைகளோட வீட்டை நமக்கு சொந்தமாக்கிக்கலாம் அப்படின்னு ரெண்டு காகங்களும் தங்களோட கூட்டுல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த நாள் இரவும் முடிஞ்சு போச்சு. மறுநாள் காலை பொழுதும் வந்துச்சு. ஆனா காட்டுல மழையோட தாக்கம் மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ராணி, நீ இங்கே இருந்துக்கோ. நான் ஏதாச்சும் ஒரு பறவைகளை ஏமாத்தி அதனோட வீட்டை நமக்கு சொந்தமாக்கிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காலுக்காகம் அங்கிருந்து பறந்து போச்சு. கொஞ்சம் தூரம் பறந்து போன காலுக்காகத்தோட கண்களுக்கு ஒரு புறாவோட வீடு தென்பட்டுச்சு. உடனே காலுக்காகம்